வணக்கம். வெல்கம் டு நேச்சுரல் ஃபைபர். இன்றைக்கி செட்டிப்பாளையம் ரோடுங்க, சமத்துவபுரத்துக்கு முன்னாடி இருக்கிறோம். பப்ளிக் டாய்லெட்டில் மேலே டேங்க் உடஞ்சிருந்தாங்க. போன வீடியோவில் போட்ட மாதிரியே அதில் பார்த்தீங்கன்னா டேங்க் உடஞ்சிருந்தது. லீக் அடைச்சிட்டோங்க. அரெஸ்ட் பண்ணிட்டோம். இனி அந்த லீக் வராதுங்க. 2 வருஷம் கன்ஃபார்ம் கேரண்டிங்க. இந்த மாதிரி சிண்டெக்ஸ் டேங்க் எதாவது லீக் இருந்தாலும் கூப்பிடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.